வணக்கம் நேயர்களே, நான் சேஷசாயி பேசுகிறேன். இன்றைக்கி ஹார்ஸ் ரன்னிங் எப்படி இருக்கும் அப்படின்றத தபலா மூலியமாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். தபலாவில் ஹார்ஸ் ரன்னிங்கோடைய சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கான்செப்ட் இன்றைக்கி. ஸோ பார்க்கலாம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஒன் அண்ட் ஆல். தேங்க்யூ. இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு கமெண்ட்டாக இருந்தாலும் தயவு செஞ்சு எனக்கு பாஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.